ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுற பிளேஸ் பார்த்திங்கன்னா மணப்பாடு. இந்த மணப்பாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்லேருந்து அரௌண்டு 17 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த மணப்பாடோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற சர்ச்சும் அந்த சர்ச்சோட ஒட்டி இருக்கிற கடலும் தான். இந்த ஊருக்கும் எனக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபோட ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற பிளேஸ் தான் இந்த மணப்பாடு. ஸோ அதனால் இந்த மணப்பாடு பிளேஸை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். மேக்ஸிமம் நிறைய டைம் நான் இங்கே விசிட் பண்ணியிருக்கேன். இது தாங்க மணப்பாடோட என்ட்ரன்ஸு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சர்ச் இருக்குது. இங்கே வரவங்க மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒன்று சர்ச்சுக்கு வருவாங்க, இல்லைன்னா மீன் வாங்க வருவாங்க. இந்த வண்டி இவ்வளோ வேகமாக போகிறது வேறு எதுக்காகவும் இல்லை, ஃபிஷ் வாங்க தான், வேறு எதுக்கும் இல்லை. ஏன்னா இங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் எல்லாம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு நம்ம சர்ச்சை பார்த்துடலாம், அப்புறம் வேணால் உங்களுக்கு மீன் வாங்குகிற பிளேஸை காட்டுறேன். இந்த மணப்பாடு சர்ச் பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் தி டூரிஸ்ட் பிளேஸ் தான். ஸோ வீக்கெண்டில் பார்த்தா செம்ம க்ரௌடு இருக்கும். ஸோ வீக் டேஸுங்காட்டி இப்போ க்ரௌட் நாங்கள் ஒன்றும் பெருசாக பார்க்கல. அதுவும் இல்லாமல் நாங்கள் போன டைமிங் பார்த்தா மார்னிங் ஒரு 6:30 இருக்கும், அவ்வளோதான். மேக்ஸிமம் இந்த மணப்பாடு சர்ச் பார்த்திங்கன்னா நிறைய தமிழ் மூவி ஷூட்டிங் எல்லாம் கூட எடுத்திருக்காங்க. ஸோ சூர்யாவோட சிங்கம் மூவி ப்ளஸ் மணிரத்னமோட கடல் மூவியெல்லாம் இங்கே தான் எடுத்திருக்காங்க. நாங்கள் போன டைம் பார்த்தா சர்ச்சு க்ளோஸில் தான் இருந்தது. ஸோ அதனால் சும்மா வெளியே இருந்து பார்த்துட்டு அங்கே இருக்கிற சன்ரைஸ் வியூவெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே வந்துட்டோம். ஷாப்பெல்லாம் இப்போ ரீசெண்டாக வந்ததாக தான் நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் டைம் நான் போன போதெல்லாம் நான் பார்க்கல. மேக்ஸிமம் ஈவினிங் டைம்லாம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன் இங்கே ஃப்ரை பண்ணி தருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பிளேஸ் மேக்ஸிமம் மார்னிங் அண்ட் ஈவினிங் டைம் விசிட் பண்ணுங்கள். இப்போ ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நூன் டைமெல்லாம் விசிட் பண்ணால் ரொம்ப ஹாட்டாக இருக்கும், ஸோ கடுப்பாகும். ஸோ பெட்டர் என்னென்னா மார்னிங் அண்ட் ஈவினிங் டைம் விசிட் பண்ணுங்கள், அதுதான் நல்லது. ப்ளஸ் ஸ்டோன் பெஞ்செல்லாம் அங்கே நிறையா இருக்குது. ஜாலியாக அப்படியே ஃபேமிலியோடு வந்தால் ஜாலியாக பேசிவிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு போகலாம். ப்ளஸ் இந்த பிளேஸை பற்றி சொல்ல ஒரு நல்ல ஸ்டோரி கூட இருக்குது. ஆண் கடலும் பெண் கடலும் சந்திக்கிற ஒரு இடத்துக்கு பேர் தான் மணப்பாடுன்னு சொல்லுவாங்க. அது என்ன ஆண் கடல், அது என்ன பெண் கடல்னு வீடியோ பார்க்குற ஒரு சிலர் நினைக்கலாம். பெண்கடல் என்னென்னா அலையோட சீற்றம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குளிச்சுட்டு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க பெண்கடலில். ஆண்கடலில் பார்த்திங்கன்னா அலைகளோட சீற்றம் ரொம்ப அதிகமாகவும் இருக்கும், பார்க்கவும் பயமாகவும் இருக்கும். ஸோ அங்கே யாரும் போகவே பயப்படுவாங்க. ப்ளஸ் அங்கே ரொம்ப ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்க மட்டும்தான் அந்த சைடு போய் குளிப்பாங்க. ஸோ இது ரெண்டுமே நீங்கள் கண்கூட பார்க்கலாம் எங்கன்னா மணப்பாட்டில். ஸோ டைரெக்டாகவே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ பார்க்குறது பெண்கடல். ஆண்கடல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு டைரெக்ட் ஆப்போசிட் சைடு இருக்குது. இது பெண்கடலுங்காட்டி இவ்வளோ ஜாலியாக நின்று பேசிகிட்டு இருக்க முடியாது. ஆண்கடல் முன்னாடி இவ்வளோ
ஜாலியாக பேசிகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அலையோட சீற்றம் வந்து ரொம்பவும் இருக்கும், ப்ளஸ் வந்து விட்டால் உள்ளேயும் இழுத்துரும். ஸோ அதனால் அங்கே மேக்ஸிமம் வந்து போகிறது கூட ரிஸ்க்கு தான். இந்த மணப்பாடு பீச் வந்து நான் எப்போ வந்தாலும் தனியாக தான் வருவேன். என் ஒய்ஃப் கூப்பிட்டாலும் வரமாட்டாள், ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்டாலும் நோ தான் சொல்லுவாள். என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, இந்த கடலுக்கு வந்தாவே அவள் கருப்பாயிருவாங்கிறது அவளோட எண்ணம். ஏன்னா உப்பு காற்றுல, அதனால். நீங்கள் பார்க்குற போட்டெல்லாம் நைட்டு போய் மீன் பிடிச்சிட்டு காலையில் வரவங்க தான். இந்த மீனெல்லாம் தான் மணப்பாட்டில் ஏலம் விடுவாங்க. இதே பெரிய போட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக 2 or 3 days ஆழ்கடலில் தங்கி இருந்து மீன் பிடிச்சிட்டு வரவங்களாம் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் மீன் வந்து நிறையா மாட்டினா தான் லாபமே. ஒரு சில டைமெல்லாம் மீன் வந்து கம்மியாக தான் மாட்டோம். ஸோ அந்த டைமெல்லாம் பெட்ரோலுக்கும் டீசலுக்கு மட்டும்தான் சரியாக இருக்கும்.
மீன் ஏலம் விடுற இடம் வந்து இது தாங்க. மேக்ஸிமம் வந்து இங்கே தான் மீன் எல்லாம் வந்து பிடிச்சு கொண்டு வந்து ஏலம் விட்டுட்ருப்பாங்க. மேக்ஸிமம் எல்லா வகையான ஃபிஷ்ஷும் இங்கே கிடைக்கும். நாங்கள் போன போது பார்த்திங்கன்னா பாறை மீன் ப்ளஸ் மத்தி, வஞ்சரம் ப்ளஸ் ஊளி, அப்புறம் கலிங்க முரல், ஸோ இந்த மாதிரி மீன்களெல்லாம் நிறையா இருந்துச்சு. இந்த டைம் நாங்கள் போகும்போது பார்த்தா மீன் ரொம்ப கம்மியாகவும் இருந்தது, ப்ளஸ் ரேட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. ஒருவேளை வெனஸ்டேங்காட்டி எப்படி இருந்ததுன்னு தெரியல. ப்ளஸ் வெரைட்டியாக மீனும் கொஞ்சம் கம்மி தான். நான் வந்து ஒயிட் வாவல் எடுக்கலான்னு பார்த்தேன், பட் ஒயிட் வாவல் கிடைக்கல. பிஃபோரெல்லாம் நான் வரும்போது பார்த்தீங்கன்னா மத்தி ஒரு கூடையே பார்த்தா 450 500 அந்த ரேஞ்சு தான் இருக்கும். ஒரு கூடையில் பார்த்தா ஒரு 15 kg இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நான் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கூடை வந்து 2000 சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு ரேட் அதிகமாக இருந்தது. என்னோடய ஒய்ஃபோட ஊர்லெலாம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 5 நாள்னாலும் மீன் செஞ்சு சாப்பிடக்கூடிய ஆளுங்க ஜாஸ்தி. ஏன்னா வெஜிடபிள் ரேட்டை விட மீன் ரேட் ரொம்ப கம்மி. நம்ம ஊர்லெலாம் 10 ரூபாய்க்கு மீன் கிடைக்குமான்னு தெரில. ஒரு 10 years பிஃபோர் வேணால் கிடச்சிருக்கலாம். ஆனால் வந்து இப்போ வந்து என் ஒய்ஃப் ஊரில் ஒரு 10 rupees கொடுத்தாலும் ஒரு 5 சாலை மீன்னாலும் கொடுத்துருவாங்க. ஸோ அந்தளவுக்கு மீன் ரேட் வந்து நார்மலாக தான் இருக்கும். இப்போ வரைக்கும் என் ஒய்ஃப் ஃபேமிலியை நான் கிண்டல் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஏன்னா எப்போ கேட்டாலும் வந்து மீன் குழம்புன்னு தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. டுடே நாங்கள் வாங்கின மீன் பார்த்திங்கன்னா பாறை மீனும் வாழை மீனும் வாங்கினோம். இது பார்க்க தான் சின்னதாக இருக்குது, ஆனால் கிட்டத்தட்ட 3 or 4 kg வரும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. திருச்செந்தூர் சைடு யாராவது போனீங்கன்னா மறக்காமல் ஒன் டே வந்து இந்த மணப்பாடு பிளேஸையும் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ப்ளஸ் இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சதோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.